bit harder, yo. I'm a rider, provider. Bring the heat, yeah, I will bring the fire. And my name keeps going worldwide. So my job is to satisfy. நாங்கள் வந்து ஆரோக்கியம் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோ எதை வச்சு பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அதே துரோகமும் தான் ஏதாச்சும் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ் நமக்கான ஒருத்தன் வந்து மாற்றினா இன்றைக்கி நம்ம ஒரு பிடிச்சிடலான்னு அவனுக்கு எல்லாத்தையும் கீழே போட்டுடலாம். சரி எப்படி இருந்தாலும் நமக்கு தான் வரப்போகுது இவனுக்கு கீழே அடித்தாலும். சரி அதனால் நீ அடிச்சுக்கோ தம்பி, எம்எல் விசனை மட்டும் கீழே போட்டுடுறா, நான் அடிச்சு போகிறேன் அப்படின்னு நம்மளே நினச்சிக்க வேண்டியதான். சரி வாட நம்ம பின்னாடியே போயிட்டுருந்தோம். அவன் டவரில் ஏறி உட்காந்துட்டான். அடா பைத்தியமே, ஜோனுக்குள்ளே டவரில் இந்த அதுக்குள்ளே போய் உட்கார மாட்டியாடா, அடி ஏன்டா அடிப்படுற, எனக்கு வந்து மாட்டாடா. சரி நம்ம அவன் கூடயே போவோம். ஏன்டா ஜோனுக்குள்ளே வெளியே போனேன், என்னை கூட்டிட்டு போடாடே, என்னை கூட்டிட்டு போடாடே, டே நில்றாடே. ஸோ என்னங்க இவன் எனக்குனே வந்து மாட்டுறான். நான் கூட இவன் வந்து ஹெல்ப் பண்ணுறான்னு நினச்சா எனக்கு லைஃப் குறைச்சி விட்டுட்டுருக்கானுங்க. நம்ம மண்டல் வச்சு முடிச்சு விட்றலாமா? சரி வேணா, நல்ல பையனாக இருக்கான், நம்ம கிட்டே வருவோம், அதுக்கப்புறமேட்டு முடிச்சு விட்றலாம். ஜோனுக்குள்ளே வாடா, செத்துட்டு போகிற, உள்ளே வாடா, உள்ளே வாடா. சரி என்னங்க பண்ணுறான் ஒரு இடத்துல நில்றாடே, ஒரு இடத்துல நில்றா. இறாடா காய்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க காய்ஸ், ப்ளீஸ் காய்ஸ், அப்போ தான் சின்ன துரோகம் பண்ணலாம். 3, 2, 1 கோ காய்ஸ். எப்படிங்க சார் இந்த துரோகம் மூமெண்ட்ஸ்? சரி ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் காய்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ். பாய் காய்ஸ், பாய்.